இவங்க கிட்ட 55 இன்ச்சுக்கு மேல டிவி வாங்கினா 43 இன்ச் டிவி ஃப்ரீயா தராங்களா? அட ஆமாங்க, ஈரோட்ல இந்த தீபாவளிக்கு ஹோம் அப்ளையன்சஸ் எல்லாம் சூப்பரான ஆஃபர்ஸ்ல வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை கண்டிப்பா சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. பெருந்துறை ரோடு கும்பலங்கோட்டையில இருக்கிற பாரத் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் அப்ளையன்சஸ் தான் விசிட் பண்ணிருந்தேன். இந்த தீபாவளிக்கு நிறைய ஆஃபர்ஸ் போட்டிருக்காங்க. 1 by 1 சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. 55 இன்ச்சுக்கு மேல டிவி வாங்கினா 43 இன்ச் டிவி ஃப்ரீயா தராங்க. 30 rupees EMI la Fridge வாங்கிக்கலாம். ஃப்ரிட்ஜுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா 20 years வாரண்டியும் தராங்க. அது கூட 25,000 வரைக்கும் கேஷ் பேக்கும் தராங்க. 3 burner கேஸ் ஸ்டவ் வாங்கினா இந்த மாதிரி 5 piece ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் குக்வேர் செட் ஃப்ரீயா தராங்க. பிரீத்தி மிக்ஸி வாங்குனீங்கன்னா மில்டன் ஹாட் பாக்ஸ் ஃப்ரீயா தராங்க. பட்டர்ஃப்ளை மிக்ஸி வாங்கினா பட்டர்ஃப்ளை இண்டக்ஷன் ஸ்டவ் ஃப்ரீ. தென் ஃபேபர் சிம்னி வாங்கினா எலக்ட்ரிக் கெட்டில் ஃப்ரீ. தென் இவங்க கிட்ட ஏசி அண்ட் ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷின் வாங்குனீங்கன்னா 9,000 rupees வரைக்கும் இன்ஸ்டன்ட் கேஷ் பேக் தராங்க. தென் இவங்க 0 டவுன் பேமெண்ட்ல 0% இன்ட்ரெஸ்ட்ல ப்ராடக்ட்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. சோ இந்த ஃபெஸ்டிவ் சீசன்ல உங்க வீட்டுக்கு தேவையான ஹோம் அப்ளையன்சஸ் சூப்பரான ஆஃபர்ஸ்ல வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா பாரத் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் அப்ளையன்சஸ் விசிட் பண்ணுங்க. அட்ரஸ், கான்டாக்ட் டீடைல்ஸ் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. கண்டிப்பா செக் அவுட் பண்ணி பாருங்க.